இது வந்து ஏசர் வாஷிங் மிஷின் 6.5 kg. இதில் வந்து டீப் க்ளீன் எப்படி பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து லெமனு, சோடா மாவு, அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் பவுடர் போட்டுட்டு ஆன் பண்ணி மட்டும் விட்டுறாமல் இந்த உள்ளே இருக்கிற இந்த ஸ்பிண்டல் வந்து ரிமூவ் பண்ணி அது உள்ளே எப்படி டீப் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இதில் ஒரே ஒரு நெட்டு மட்டும்தான் இருக்கும், ரொம்ப சின்ன நெட்டு. இந்த நெட்டு இருக்கும். இந்த நெட்டு வந்து இந்த சென்டர் பாயிண்டில் இருக்கும். அது ஸ்க்ரூ பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்படி எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணிட்டு இது உள்ள வந்து நிறைய வந்து அழுக்கெலாம் இருக்குது. இது உள்ள நல்லா ப்ரஷ் போட்டு லைட்டாக வந்து ஆர்பிக்கோ இல்லை வேறு எதுனா வந்து, ஏன்னா உப்பு கரை அதிகமாக இருக்கிறதுனால நார்மல் ப்ளீச்சிங் பவுடர் போட்டுனா போகாது. அதனால் லைட்டாக கொஞ்சோண்டு ஆர்பிக் மெட்டல் மேலே போட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா போட்டு தேய்ச்சி விட்ருங்க. ஸ்க்ரப்பர் வச்சு சைட்லலாம் போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு மினிமம் வச்சுக்கோங்க. இந்த விங்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஆன்லைனில், அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாமே வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு டேப்லெட் மாதிரி ஒன்று விற்கிது. ஒரு பாக்ஸில் வந்து 8 டேப்லெட் இருக்கும், 8 to 10 டேப்லெட் இருக்கும். அது ஒரு நம்ம 1 மந்த்துக்கு ஒரு 6 மந்த்ஸு இல்லை 1 இயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மந்த்லி போட்டுட்டு அந்த ஒரு டேப்லெட் மட்டும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த இடத்துல வந்து வீக் ரின்ஸு, ஸ்பின் வாஷ் இந்த ஆப்ஷனை வச்சுட்டு ஆன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இது உள்ளே இருக்கிற உப்பு கரை, ரஷ்ஷு, அப்புறம் வந்து துருக்கரை, அப்புறம் ஏதாச்சும் நூல், கிளாத்து எது மாட்டியிருந்தாலுமே ஃபுல்லாக வாஷ் பண்ணி அதுவே ட்ரை பண்ணிவிடும். அது முடிச்சிட்ட பிறகு ஒரு 2 வாஷ் மினிமமாக முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற இதை எடுத்து இது உள்ளே அழகாக ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. இப்போ அது ஓப்பன்லேயே இருக்குது. ஓப்பனில் இருந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம்ஸ் வச்சுக்கோங்க. பவர் ஆன் பண்ணிவிட்டு மினிமம் வச்சுருங்க. வாஷ் வச்சுருங்க. ரின்ஸு, ஸ்பின் வச்சுட்டு இதை ஆன் பண்ணி விட்டுட்டுங்க. ஆன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த விங்ஸ் போட தேவையில்ல. இதெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு, வாஷ் ஆகிட்ட பிறகு அப்புறம் ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்பிண்டல் போட்டு நெட்டை போட்டு டைட் பண்ணிடலாம். ரொம்ப டீப் க்ளீன் ஆகிடும். இது மேலே சும்மா வந்து வெறும் லெமன் மட்டும் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வந்து உள்ளே நிறைய நூல்லாம் இருக்கும். அதெல்லாம் டீப் க்ளீன் ஆகாது. இந்த ஸ்பிண்டலே கேட்டுட்டு ஃபுல்லாக நல்லா போட்டு ரப் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் க்ளீன் ஆகிடும். அதில் 1 வருஷத்துக்கு எந்த சர்வீஸுமே பண்ண தேவையில்லை. விங்ஸை அதில் வச்சுட்டு சைட்லலாம் வந்து நல்லா ஃபிட் ஆகிதை பார்த்துட்டு இந்த போல்ட்டை வந்து போட்டு ஸ்க்ரூ ட்ரைவரில் வந்து ஒரு டைட் வச்சுருங்க. டைட் வச்சாச்சு, ஃபுல்லாக போட்டாச்சு. சைடில் எல்லாம் செக் பண்ணிட்டேன் கரெக்டாக இருக்கான்ட்டு. செக் பண்ணிட்டீங்கன்னா பக்காவாயிடும். இதுதான் ஈஸி வேல ட்ரை க்ளீன் பண்ணுறது வாஷிங் மிஷின். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து 6 months ஒன்ஸ் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதோடு 1 இயருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாஷிங் மிஷின் சர்வீஸுக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய வேலை இல்லை. அது சூப்பராக ஒர்க் ஆகிட்ருக்கும். நம்மளுக்கு ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போதும் க்ளீனாக கிடைக்கும் நல்லா.